una cartica que yo guardo donde te escribí, que te sueñe que te quiero tanto, que hace rato está mi corazón latiendo por ti, latiendo por ti. Hi friends, நான் உங்கள் கவின். இந்த வீடியோ என்ன பார்க்க போறேன்னா சிசி பின் எப்படி மாற்றணும்னு பார்க்கலாம். பின்னாடி பேக் கவர் பேட்டரியெல்லாம் கழட்டிட்டு போர்டு தண்ணி எடுத்து காட்டுறேன். ஒரு ரெண்டு வெயிட் பண்ணுறேன். ஒரு மாடல் பார்த்தீங்கன்னா நோக்கியா rm-1190. பார்த்தீங்கன்னா போர்டு தண்ணியை கழட்டி எடுத்துட்டேன். சிசி பின்னுக்கிட்ட பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிங்க. பிளேட் வச்சு பாயிண்ட்ஸ்லாம் சொண்டிங்க. இந்த 4 பாயிண்ட்ஸ் இங்கே பின்னாடி இந்த சைடு 2 பாயிண்ட்ஸ் அதை சுரண்டி நீட்டாக சொண்டிட்டிங்கன்னா சால்ட்ரிங் வைக்கும்போது ஈஸியாக ஒட்டிக்கும். ஏன்னா ஃபுல்லாக மேலே அழுக்கு இருக்கும்போது உங்களுக்கு வந்து அது சால்ட்ரிங் ஒட்டாது. அது இப்போ நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். ஒரு இன்ஸ்ட் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிட்டேன். உங்களுக்கு பார்த்தா சைடில் அந்த பாயிண்ட்ஸ் நல்லா க்ளீனாக தெரியுது. பின்னாடி உங்களுக்கு தெரியுது. நீங்கள் அதில் வந்து பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டு சால்ட்ரிங் ஆன் பண்ணி வச்சுங்க. இது மாதிரி நல்லா சால்ட்ரிங் பேஸ்ட் நல்ல கம்பெனி யூஸ் பண்ணுங்கள். லோக்கல் சால்ட்ரிங் பேஸ்ட் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரையாட்ட பிடிக்கும். இது நல்லா அது மாதிரி எதுவும் வராது. இது மாதிரி நல்ல குவாலிட்டியான பேஸ்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் ஆன் பண்ணியாச்சு, சூடாகிட்டுருக்கு. டிப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷார்ப் டிப் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிப் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிப் யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக எடுக்க முடியாது. இந்த மாதிரி ஷார்ப் டிப் யூஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் சூடாகிடுச்சு. இந்த பாயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த லெட் வச்சு நல்லா மடி ஹீட் பண்ணிங்கன்னா லெட்டு ஃப்ரெஷ் ஆகிடும். அப்போ அடுத்து எடுக்கிறதுக்கு ஈஸியாகிடும். பார்த்தீங்கன்னா மெல்ட் ஆகுது. முதல்ல லெட்டு யூஸ் பண்ணிங்க. ஃப்ரெஷ்ஷாக லெட் எடுத்துகிட்டு வந்து இந்த 4 பாயிண்ட்ஸை 2 வச்சுட்டு பின்னாடிக்கு 5 பாயிண்ட்ஸு வச்சுட்டிங்கன்னா அப்புறம் ஈஸியாக எடுத்துடலாம். வச்சுட்டு காட்டு வரேன்னு சொன்னேன். பார்த்தீங்கன்னா சைடில் வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும். சைடில் கொஞ்சம் புது லெட் வச்சுருக்கேன், பின்னாடி வச்சுருக்கேன். அடுத்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் அயன் வச்சு இந்த மாதிரி ஏதாச்சும் ஸ்டீலாக ஏதாச்சும் வச்சிட்டிங்கன்னா மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் இந்த போர்டு கரெக்டாக இந்த லெட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஈஸியாக எடுத்துடலாம். அது தானே ஹீட் ஆனோன்னா நீங்கள் ட்வீசர் வச்சு லைட்டாக ஷேக் பண்ணி அப்படியே வந்துடும். காட்டுறேன். பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் வச்சுட்டேன். இதுக்கு மேலே கரெக்டாக அதில் ப்ளேஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பபுள்ஸ் தெரியும். அந்த ஹீட் ஆகிற பபுள்ஸ் பேஸ்ட் உருகிடுச்சு. அப்படியே அது உருகிடும். நான் எடுத்துகிட்டு காட்டுறேன். ஏன்னா நான் ஃபோன் தனியாக தான் எடுத்துகிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா எடுத்துட்டேன். பின் வந்து கீழே இருக்குது. நான் ப்ளோயர் நிஜமாக யூஸ் பண்ணல, ஏன்னா நான் காட்ட முடியல என்னால். ஆனால் ஹீட் ஆகிற நல்லா பார்த்துருப்பீங்க. அது ஏன்னு ஏன்னா என்கிட்ட ட்ரைபாடும் இல்லை, வேறு யாரும் பிடிக்கிறதுக்கு யாரும் இல்லை. நானே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், அதனால் உங்களுக்கு காட்ட முடியல. இப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா லெட்டு இதெல்லாம் நல்லா பாயிண்ட்ஸ்லாம் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா லெட்டில் அந்த பிக் வச்சு எடுத்துருங்க. டீசல்ரிங் பிக் வச்சு நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ நீட்டாக இருக்குது. அதில் 5 பாயிண்ட்டு, இதில் 4 பாயிண்ட்டு. அடியில் நான் க்ளீன் பண்ணிவிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பார்த்து புது சிசி. இந்த சிசி பார்த்தீங்கன்னா பேஸ்ட் அப்ளை பண்ணிடுங்க. அதை நல்லா லைட்டாக சால்ட்ரிங் வச்சு விட்ருங்க. லெட் வச்சு விட்டிங்கன்னா ஈஸியாக ஒட்டிக்கும் உங்களுக்கு அதில் பாயிண்டில். அந்த பேஸ்ட் அப்ளை பண்ணியிருக்கேன். அந்த 5 பின்னுக்கும் அந்த 4 பாயிண்ட்டுக்கும் நீங்கள் லைட்டாக சால்ட்ரிங் லெட் வச்சு விட்ருங்க. வச்சுட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. லெட் வச்சு விட்ருக்கு பார்த்தீங்கன்னா அடியில் அந்த 4 பாயிண்ட்டு அந்த 5 பாயிண்ட்டும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா மறுபடியும் அதில் வந்து அந்த பேஸ்ட் அப்ளை பண்ணுங்கள். நான் முதல்ல காட்டின பேஸ்ட். இந்த பேஸ்ட் வந்து லைட்டாக அடியில் அப்ளை பண்ணிவிட்டு சிசி எடுத்து அது மாதிரி கரெக்டாக பாயிண்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அது அடியில் அதே மாதிரி சால்ட்ரிங்க வச்சிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அப்படியே சால்ட்ரு ஆகிடும். காட்டுறேன். பார்த்தீங்கன்னா சிசி பின் கரெக்டாக வச்சுருக்க பொசிஷனில் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சால்ட்ரிங் எடுத்து அதே மாதிரி அடியில் வச்சுட்டு போர்டு எடுத்து மேலே வச்சிங்கன்னா கரெக்டாக அந்த இதில் மட்டும் வைங்க. கரெக்டாக அந்த ஏரியாவில் மற்ற ஏரியாவில் வச்சிங்கன்னா மற்றெல்லாம் உங்களுக்கு பாடி டீசால்டர் ஆகி
பொசிஷன் மாறிச்சுன்னா அப்புறம் அவங்களுக்கு வேறு ஏதாச்சும் ப்ராப்ளம் வரும். பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் சூடாகிடுச்சு. மறுபடியும் அது மாதிரி வைக்கிறேன். உங்களுக்கு அந்த இது மெல்ட் ஆகிறது தெரியும்னு நினைக்கிறேன். பேஸ்ட் போட்டிருந்த பேஸ்ட் மெல்ட் ஆகிடுச்சு. கொஞ்சம் ஒரு 10 செகண்ட்ஸ் வச்சா போதும், உங்களுக்கு தானாக மெல்ட் ஆகி அப்படியே சால்டர் ஆகிரும். இப்போ பார்த்தீங்கன்னா சால்ட் பண்ணியாச்சு. பாருங்கள், இழுத்தால் வராது. பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கிச்சு. பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் நல்லா ஃபுல்லாக அது சால்டர் ஆகிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா ஈஸி டெக்னிக். உங்களுக்கு ப்ளோயர் தேவையில்லை, ஈஸியாக நீங்களே பண்ணிக்கலாம். ப்ளோயர் இல்லாதப்போ நீங்கள் இது ஈஸி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சால்டரிங் அயன் மட்டும் இருந்தால் போதும். இது பார்த்தீங்கன்னா ஐபி யூஸ் பண்ணி நெட்டை பேஸ்ட்டில் க்ளீன் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ போர்டில் போய்ட்டு அதில் ஃபிட் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா சார்ஜர் கனெக்ட் பண்ணிட்டேன். சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். சுவிட்ச் ஆன் பண்ணது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிகேஷன் ஆகுது, சார்ஜிங் இண்டிகேஷன். பார்த்தீங்கன்னா சால்டரிங் அயன் வச்சு நம்ம சிசி மாற்றியாச்சு. இது மாத்திரக்கு என்ன யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு சால்டரிங் அயன், ஒரு நார்மல் சால்டரிங் அயன் இந்த டிப்பில். அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மைக்ரோ சால்டரிங் அயன் வேணும். அந்த மாதிரி சின்ன டிப் வச்சுருக்கு, மைக்ரோ டிப் அது வேணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சால்டரிங் பேஸ்ட்டு, டீசால்டரிங் விக், இது மட்டும் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். நான் ப்ளோயரை யூஸ் பண்ணல. ப்ளோயர் யூஸ் பண்ணாமல் எப்படி சிசிபின்னு பார்த்துருக்கு மாத்திரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நிறைய வீடியோ வேணும், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.